பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா பாராட்ட மடியில் வச்சு தாராட்ட எனக்கு தாய்மடி கிடைக்குமா பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா. என் இனிய தமிழ் மக்களே, பாரதி ராஜா அழைத்தது இனிப்பு காட்டி ஏமாற்ற அல்ல. என் மாணவ பருவத்தில் இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களும் இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் அவர்களும் இயக்கிய படங்கள் பிரபலமாக பேசப்பட்டன. மேல்நாட்டு பாணிக்கு ஸ்ரீதர், உள்நாட்டு பாணிக்கு கோபாலகிருஷ்ணன் என்று அப்போது ஏடுகளும் அவர்களை பாராட்டினார். ஆனால் படிக்காத ஒரு கிராமப்புற இளைஞனை கோவணத்தோடு நடக்கவிட்டு, கோர்வையான சொற்கள் இன்றி திக்கி திணறி பேசவிட்டு இவனே கதாநாயகன் என்று ரசிகர்களை உணர வைத்தவர் பாரதி ராஜா. தேனி, அல்லிநகரம், கிராம பழக்க வழக்கம் மாறாத ஊர். அந்த ஊர்க்கார பாரதி ராஜா பட்டணத்தில் வாழ்ந்தாலும் படம் எடுத்தாலும் கிராம உளவியலை இழக்காதவர். அவருடன் பழகியோர்க்கு இது நன்கு தெரியும். நான் பாரதி ராஜாவின் 16 வயதினிலே கிழக்கே போகும் ரயில், முதல் மரியாதை, வேதம் புதிது என பல படங்களை பார்த்து ரசித்தவன். ஆனாலும் அவரின் திரைத்துறை அறிவாற்றல் எனக்கு முழுமையாக தெரியாது. ஆனால் எனக்கு விருப்பமான புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட இயக்குனர் கே. பாலச்சந்தர் ஒரு திரைப்பட விழாவில் பேசும்போது, இந்த படத்தை பார்த்து கொண்டிருந்த போது பாரதி ராஜாவின் காலை தொட்டு வணங்க வேண்டும் என்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டது என்று பேசினார். பாரதி ராஜாவின் ஆளுமை, படைப்பாற்றல் குறித்து அவர் இப்படி பேசியது பெருவியப்பாக இருந்தது. தமிழர்களுக்கு இப்படிப்பட்ட திறமையெல்லாம் வராது என்று நம்மவர்கள் பேசிக்கொள்வார்கள். தமிழ்நாட்டு திரைப்படத்துறையை அண்டை அயல் மாநில திரைப்பட இயக்குநர்கள், படைப்பாளர்கள் தான் ஆளுமை செலுத்தி வந்தார்கள். அதாவது தமிழ்நாட்டு திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தை தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கம், தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சங்கம் என்றுதானே பெயர் வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பின்னணியில் தமிழ் திரை உலகில் காரிருளை கிழித்து வந்த கதிரவனைப் போல் பாரதி ராஜா வந்தார். தன் படைப்பாற்றல் திறமைகளை பிறர்க்கு கற்றுக் கொடுக்காமல் மறைத்து வைத்து வாரிசற்று போன திறமையாளர்கள் பலர் உண்டு. ஆனால் பாரதி ராஜா தன் படைப்புத்திறனை, உத்தியை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து ஏராளமான வாரிசுகளை உருவாக்கி இருக்கிறார். இது அவரின் தனிச்சிறப்பு.